ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக்கிற டெக்கரான சேனல். என்னுடைய பேர் கணேஷ். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பஜாஜ் பல்சர் வந்து அவங்களுடைய 250 சீரிஸ் பைக் வந்து முன்னாடி லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த வண்டியில் இப்போ ஒரு வண்டி நம்மளுக்கு வந்து டெஸ்ட் ட்ரைவ் கிடச்சிட்டு, அந்த வண்டியை பற்றி தான் இன்றைக்கி ஒரு ஃபுல் ரிவ்யூ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்க்கறதுக்கு ஓட்டுறதுக்கு எப்படி இருந்தது, வண்டி நம்மளுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதான்றது இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம சொல்ல போகிறோம். அது இல்லாமல் இந்த வண்டியை பற்றி அப் டு எண்டு வரைக்கும் நான் சொல்ல போகிறேன். தயவுசெய்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வந்து சேரும். ஸோ அகைன் சொல்கிறேன், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியை பற்றி ஒரு சின்ன கதை, இந்த கம்பெனியை பற்றி ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன் ஷார்ட்டாக. ஸோ இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, டூ வீலர் வந்து மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பஜாஜ் வந்து ஒரு பாப்புலரான கம்பெனின்னு சொல்லுவேன். ஸோ ஏன்னா பார்த்தீங்கன்னா, இந்த பிராண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பல்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் இருக்குது பல்சர் பைக்கில். அந்த பல்சர் பைக் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 70க்கும் அதிகமான கண்ட்ரிக்கு வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. பைக்கில் மில்லியன் கணக்காக சப்ளை பண்ணியிருக்காங்க இந்த மோட்டர் சைக்கிளை பொறுத்த வரைக்கும். ஸோ அதை வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன், ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியில் பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம இந்தியா மார்க்கெட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பஜாஜ் பல்சருக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கான ஒரு ஹிஸ்ட்ரி ஒன்று இருக்குது, ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, பஜாஜ் பல்சர் வந்து பார்த்தீங்கன்னா 2001 அக்டோபரில் தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த பஜாஜ் மோட்டார்ஸ் வந்து அறிமுகப்படுத்தினாங்க பஜாஜ் பல்சரை பற்றி, ஓகேங்களா. ஸோ இத்தனை வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த பஜாஜ் பல்சர் வந்து ரொம்ப செயல்திறன் மிக்க பல்சர் மாடல்களை வந்து விற்பனை செஞ்சுருக்காங்க பஜாஜ் தரப்புலேருந்து. அந்த வகையில் பார்த்திங்கன்னா, சமீபத்தில் கடந்த அக்டோபர் 28ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா, பஜாஜ் பல்சர் 250 மோட்டர் சைக்கிள் வந்து அவங்க லான்ச் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா. இந்த வீடியோ வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. 250 சீரிஸ் வந்து அவங்க லான்ச் பண்ண வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ அவங்க என்ன லான்ச் பண்ணியிருந்தாங்க, என்ன வேரியண்ட்டில் லான்ச் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, N250 அண்ட் F50ன்ற பேரில் வந்து கொண்டு வந்தாங்க இந்த பேரில். ஸோ இந்த வண்டியை பார்த்திங்கன்னா, இப்போது நம்மளுக்கு டெஸ்ட் ட்ரைவ் கிடச்ச வண்டியில் பார்த்திங்கன்னா, இப்போது நம்ம N250 பைக்கு தான் வந்து நம்மளுக்கு ஓட்டுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இப்போது பெரிய அளவு இன்ஜின் கொண்ட பல்சர் பைக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது இந்த N250 அண்ட் F50 பைக்குன்னு தான் நான் சொல்லுவேன், ஓகேங்களா. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியில் வந்து இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த புதிய 250 பல்சர் பைக்கில் வந்து நாங்கள் சொல்கிறது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்கிறத வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் என்னென்ன சொல்ல போகிறோன்ட்டு. ஸோ இந்த வண்டியில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, டிசைன் அண்ட் ஸ்டைல். டிசைனில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த புதிய பஜாஜ் 250 பைக்கில் வந்து அவங்க வடிவமைச்சிருக்கிற டிசைன் வந்து பார்த்திங்கன்னா, நிச்சயமாக பஜாஜ் ஆட்டோமொபைல் நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவாலான விஷயமாக தான் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பார்த்திங்கன்னா, விற்பனைக்கு வந்து இந்த வண்டியை பஜாஜ் பல்சர் பைக் வந்து கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு கேரக்டர் லைட் வைஸாக தான் இந்த வண்டியை கொண்டு வருவாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா, அந்த வண்டி வந்து மற்றோட இதுக்கு முன்னாடி லான்ச் பண்ண வண்டியோட ஒத்து போகும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இவங்க கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் கஸ்டமர் ரிவ்யூவிலே பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி ஒரு புத்துணர்ச்சியாகவும் தெரியும், வாங்கிறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வெஹிக்கிளை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த வண்டியில் வந்து நிறையா அளவிற்கு வந்து நிபந்தனைகள் இருக்குது. என்னென்ன மாதிரி இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, இந்த பஜாஜ் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம டிசைனர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, பஜாஜ் மோட்டார்ஸில் இருக்கிறவங்க டிசைனர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, இந்த வண்டியை டிசைன் பண்ணுறதுல வந்து ரொம்ப சிறப்பாக வந்து செயல்பட்டுருக்காங்கன்றது தான் நான் சொல்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் டேங்க்லேருந்து அப் டு பைக்கோட எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த கூர்பனை எட்ஜ் எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து லைன் ஸ்டார்ட் ஆகும். அந்த லைன் பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி இந்த பல்சர் பைக் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த லைன் வந்து ஆரம்ப காலத்தில் இருக்கிற பல்சர் பைக் லைன் இருக்குல்ல, அந்த பைக்கிலேருந்து அப்படியே இது வரைக்கும் கொண்டு வந்துட்டுருக்காங்க. அது எந்த வித சேஞ்சஸும் இல்லாமல் இருக்குது. அந்த லைனுன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி வர அந்த டெயில் லைட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுதான் நான் சொல்கிறேன் இந்த லைனு, வேறு எதுவும் கிடையாது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த அடையாளமாக இருக்குது. அந்த லைன் வந்து அவங்களுடைய அடையாளம், அதை வந்து எப்போவுமே மாற்ற மாட்டுறாங்க, அப்படியே கரெக்டாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா, இந்த 250 சீரிஸ் பைக்கில் வந்து கொஞ்சம் நல்லா பிரெத்தாக இருக்குது வண்டி பார்க்குறதுக்கு. ஸோ அந்த இதில் வந்து இந்த லுக்கில் வந்து இந்த டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த வண்டி. அதே மாதிரி இந்த பல்சர் பைக்கில் பார்த்திங்கன்னா, மற்றொரு விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வந்து டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா, பின்னாடி அந்த எல்இடி டெய்ல் லைட் சொன்ன பார்த்திங்களா, அந்த டபுள் கோடு, அதுதான் அவங்களுடைய மாற்றாத ஒரு விஷயம், ஓகேங்களா. மீதி எல்லாம் இது பார்த்திங்கன்னா, பைக்கில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாமே மாற்றிருக்காங்க. எந்தவித பழைய விஷயமும் இதில் வந்து கொண்டு வரல. அந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் அவங்களுடைய அடையாள சின்னமாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. பின்னாடி அந்த டெய்ல் லைட்டோட அந்த லைன்ஸ் மட்டும்தான், வேறு எதுவுமே அவங்க பழசு கொண்டு வரல. எல்லாமே இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் புதுசு தான், ஓகேங்களா. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த வண்டியில் வந்து நாங்கள் சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா, இந்த N250 பைக் வந்து நம்மளுக்கு சட்டுனா பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி பல்சரில் ரொம்ப ஃபேமஸாக இருந்த NS200 பைக்கு தான் உங்களுக்கு இந்த வண்டியை பார்க்கும்போது ஞாபகம் வரும். ஏன்னா பார்த்திங்கன்னா, இவங்க ரெண்டும் வந்து
பஜாஜ் பல்சர் பிராண்டோட நேக்கடு மோட்டார் சைக்கிள். ஏன்னா இப்போ நீங்கள் இந்த வண்டி பார்க்குறீங்கல்ல, இந்த N250 வந்து ஒரு நேக்கடு மோட்டார் சைக்கிள் தான். ஓகேங்களா? அப்போது அந்த NS200 பார்த்தீங்கன்னா நேக்கடு தான். ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் ஒப்பீடு பார்க்கும்போது இது வந்து ஒரு நேக்கடு வெர்ஷன் தான் இருக்கும். ஸோ இது ஒப்பீடுகளில் பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுத்தையும் நீங்கள் கம்பைன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கம்பேரிசனில் பார்க்கும்போது இது தோற்றத்துலேயும் சரி ஸ்போர்ட்டியாகவும் இருக்கும், பலரை வந்து ஈஸியாக வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்கூடியவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து உங்களுக்கு 2க்கும் வந்து இடையே வந்து முற்றிலும் வந்து வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. இந்த புதிய N250 பைக்கில் வந்து எல்இடி டிஆர்எல் வந்து எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் அமைப்பு வந்து 2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 2மே வந்து 2 கண்ணு ப்ளஸ் அந்த வாய் திறந்துருக்கிற மாதிரி வந்து அந்த டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முன்பக்க தோற்றமே வந்து N250 இருக்குல்ல, இந்த N250 பைக் வந்து வாடிக்கையாளர் மத்தியில் வந்து அதிகமாக ரீச் பண்ணக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு பஜாஜ் வந்து இந்த டிசைனை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த வண்டிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அனலாக் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் இருக்குது. அதோட பல்சர் N250 பைக்கில் வழங்கப்பட்ட ஒரே ராடு ஹேண்டில் பார் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி தரல, சிங்கிளாக கொடுத்துருக்காங்க. சிங்கிள் ஹேண்டில் பாரு, அப்புறம் ஸ்விட்ச் கியர் உள்ளிட்ட இந்த வண்டியில் வந்து புதுசாக அட்டாச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 2வது பிளவுபட்ட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒரு நேக்கடு மோட்டார் சைக்கிள். பார்க்கும்போது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கணுக்கச்சிதமாக பொருந்தும் இந்த நேக்கடு மோட்டார் சைக்கிள் பார்க்குறதுக்கு எல்லாருக்குமே இந்த வண்டி பொருந்தும், யாருக்குமே பொருந்தாமல் இருக்காது. அதே மாதிரி இந்த 250 சீரிஸ் பைக் பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரீமியமான தோட்டத்தில் இருக்கணுன்றதுக்காக இன்ஜினை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டார்க் கோல்டில் வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை கீழே பார்த்திங்கன்னா இன்ஜின் கார்டு பின்னாடி கீழே ஒரு கார்டு இருக்குல்ல, அந்த கார்டு கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வண்டியோட இதுக்கேற்ற டிசைனிங்க்கு கலருக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த பல்சர் 250 பைக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்டைலை பார்க்கும்போது உங்களுக்கு நிச்சயம் வந்து பெரிய எக்ஸாஸ்ட் வந்து குழாய் கொடுத்துருப்பாங்க. அது வந்து நான் இப்போ சொல்லணும். அந்த எக்ஸாஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா 2 எட்ஜ் ஒரு கார்னர் வரை கொண்டு அந்த எக்ஸாஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து சில்வர் வந்து கொடுத்துருக்காங்க, கோட்டிங் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து மொத்த இந்த பைக்கோட வந்து பளிச்சிடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது எக்ஸாஸ்ட் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? இந்த வண்டியை பார்க்கும்போது அந்த இன்ஜின் சைடு அப்புறம் எக்ஸாஸ்ட் ரெண்டும் பார்க்கும்போது கொஞ்சம் பளிச்சின்னு இருக்கும். எந்தவித இது நேக்கடு இது இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? பார்க்குறதுக்கு நல்ல ஸ்டைலாகவும் பளிச்சின்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த N250 பைக் பார்த்திங்கன்னா பஜாஜ் நிறுவனம் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த N250 வந்து வாங்குவோருக்கு வந்து வந்து இந்த பைக்கோட தோட்டத்தை பார்த்து ஏமாறவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பைக்கு தான் இந்த பைக். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த வண்டியோட டெக்னிக்கல் ஃபீச்சர்ஸ், தொழில்நுட்ப அம்சங்கள், டெக்னிக்கல் சம்திங் ஃபீச்சர்ஸ் இருக்குது. இந்த ஃபீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உண்மையிலே இந்த வண்டி பார்த்திங்கன்னா யாரையும் ஏமாற்றக்கூடிய வகையில் இருக்காது. குறைவான விலையில் இந்த மோட்டார் சைக்கிள் வந்து ப்ளூடூத் வசதி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ளூடூத் வசதி வந்து இவங்க வந்து இந்த 250 சீரீஸில் வந்து கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சரியாக தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த 250 சீரீஸ் பைக்கில் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் அடிப்படையான தொழில்நுட்ப அம்சங்கள் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஹெட்லாம்பிற்கு மேலே வந்து வழங்கப்பட்ட அனலாஜிக்கல் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அது முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் வந்து சேட்டாப்பில் சில மாற்றங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஸ்பீடோமீட்டர் இருக்குல்ல, ஸ்பீடோமீட்டர் வந்து கொடுக்கக்கூடிய இது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் வந்து ஸ்பீடோமீட்ரு, ஓடோமீட்ரு, நீங்கள் எவ்வளோ தூரம் பயணம் பண்ணியிருக்கீங்க தொலைவு, அப்புறம் ஃப்ளூயிடோட அளவு, இதெல்லாம் வந்து இந்த வண்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃப்ளூயிட் எஃபிஷியன்சி எவ்வளோ இருக்குன்றது இந்த வண்டி இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த N250 பைக்கில் வந்து சராசரியாக பார்த்திங்கன்னா எரிபொருள் திறன் வந்து பஜாஜ் பொறியாளர் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன பார்த்திங்கன்னா ட்ரிப் மீட்டரில் கணக்கிடும் போது பயண தூரத்தை வந்து அடிப்படையாக கொண்டு இந்த சராசரி எரிபொருள் திறன் வந்து தெரிவிக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிப் மீட்டரில் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் பயணித்த தூரத்தை அழைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களோட எரிபொருளோட சராசரி அளவு வந்து உங்களுக்கு காட்டும். அதே மாதிரி இதில் வந்து ஸ்விட்ச் கியர் பின்னாடி கொடுத்துருக்காங்க. இதில் வழக்கம் போல் பின்னாடி வந்து ஸ்விட்ச் கியருக்கு பின்னால் வந்து வழக்கம் போல் விளக்கம் எரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியில் வந்து தரத்துலேயும் சரி பஜாஜ் மோட்டார் வந்து
எந்தவித காம்ப்ரமைஸும் ஆனதும் கிடையாது, நல்லாவே கொடுப்பாங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த வண்டியில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பிற்கு சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அகெயின் சொல்கிறேன், இல்லை சிங்கிள் சேனல் தான், டியூவல் சேனல் ஏபிஎஸ் கிடையாது. இதில் வந்து உங்களுக்கு மொபைலை வந்து பைக்கில் இருந்தே உங்களுக்கு சார்ஜ் போடுறதுக்கான வசதியும் கொடுத்துருக்காங்க. அந்த யூஎஸ்பி போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இருந்தாலுமே இந்த N250 பொறுத்த வரைக்கும் ப்ளூடூத் இணைப்பு தான் கிடையாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ப்ளூடூத் வசதி கிடையாது இதில். இப்போது அடுத்த வருஷனில் இருக்குதுன்னு நினைக்கிறேன், F250 சீரீஸில் இருக்குதுன்னு நினைக்கிறேன், இதில் கிடையாது. ஓகேங்களா. இருந்தாலும் அப்புறம் பஜாஜோட நிறுவனம் மொத்தம் இந்த பல்சர் பைக்குகளை வந்து தற்போது ட்ரெண்டிங்க்கு ஏற்றவாறு தான் இந்த வண்டியை அப்டேட் செஞ்சுருக்காங்க. இப்போ ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி தான் இந்த வண்டியை தயார் பண்ணியிருக்காங்க. இந்த N250 பார்த்தீங்கன்னா இணைப்பு வசதியெல்லாம் கொடுத்துருக்காங்க என்பது வந்து பார்ப்போம். என்னென்ன வசதி வந்து கொடுத்துருக்காங்க இன்னும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா. அடுத்தது நம்ம பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா என்ஜின், அதோட பெர்ஃபார்மன்ஸ், எங்களோட ரைடிங்கோட எக்ஸ்பீரியன்ஸ். ஓகேங்களா. ஃபஸ்ட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி அந்த டிஜிட்டல் அன்லாக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா. கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கும். மற்ற வண்டியோட பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்லாம் வந்து மற்ற பைக்கோட சரி பின்னாடி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பல்சர் பைக்கில் பார்த்திங்கன்னா விற்பனை வந்து எல்லா மாதங்களிலும் நல்லபடியாக தான் இருக்கும். காரணம்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பஜாஜ் நிறுவனத்தில் வந்து இன்ஜினை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது N250 வந்து 249 சிசி சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இந்த பல்சர் பைக்கில் வந்து பயணம் செய்ய கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா. இந்த 249 சிசி வந்து கரெக்டாக இருக்கும். எவ்வளோ இதில் போகும்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 8750 ஆர்பிஎம்மில் போகும். 24.1 நியூட்டன் மீட்டர் பிஹெச்பி, அதாவது வந்து ஒரு பிஹெச்பி வந்து 6500 ஆர்பிஎம்மில் போகும். அது மட்டும் இல்லாமல் 21.5 நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து வெளிப்படுத்தக்கூடிய இந்த இன்ஜினை வந்து உங்களுக்கு இந்த பின்னாடி இருக்கிற சக்கரத்தை வந்து இதில் வந்து 5 ஸ்பீடு கியர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் லெஃப்ட் ஃபண்டுடன் உதவி கிளஸ்டருடன் இணைக்கப்பட்டிருக்காங்க. எக்ஸாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ஜினோட சவுண்டு பார்த்திங்கன்னா மிகவும் அதிகமாக வராமல் கம்மியாகவும் இல்லாமல் நார்மலாக இருக்கும். யாரையும் வந்து அந்தளவுக்கு ஃபியர் பண்ணக்கூடியதாக இருக்காது. நல்ல சவுண்டாக தான் இருக்கும். ஓகேங்களா. அமைதியாக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். டிசைனை பொறுத்த வரைக்கும், சவுண்டை பொறுத்த வரைக்கும். இந்த எக்ஸாஸ்ட் சத்தத்தை நீங்கள் கேட்கும்போது பல்சர் 220 இருந்து வெளிவருவது போன்றது தான் இருக்கும். ஓகேங்களா. சிறிய மாற்றம் அதோட காண்டினா N250 வந்து சத்தம் சற்று வேகமாக வெளியேறுகிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா. அந்த பைக்கோட இந்த பைக்கில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும் ஓரளவுக்கு. ஸோ இந்த இன்ஜினை அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 21.4 24.1 VHP ஆற்றலை வந்து பைக்குக்கு வழங்கக்கூடியது. ஏன்னா பஜாஜ் ஆட்டோ நிறுவனம் வந்து கூறியிருக்காங்க. அதே அளவிற்கு இன்ஜின் ஆற்றல் வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. ஓகேங்களா. ஏன்னா வந்து இது வந்து எங்களோட ஒப்பீனியன், இன்ஜினில் வந்து அதோட பர்ஃபார்மன்ஸ் கிடைப்பதற்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா. வேறு முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இருந்தாலும் இந்த வண்டியை வந்து ஒரு கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பஜாஜ் 250 பைக் வந்து 3000 ஆர்பிஎம் வேகத்தில் கீழ் வரை இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஷேக்கிங் ஆகுறது, கொஞ்சம் வைப்ரேஷன் ஆகிறது வந்து உன்னால் உணர முடியும். 3000 ஆர்பிஎம்மில் நீங்கள் போகும்போது வண்டி வந்து கொஞ்சம் ஷேக் ஆகும். ஓகேங்களா. இந்த 3000 ஆர்பிஎம்க்கு மேலே அந்த அதிர் வந்து கிடையாது. அந்த 5000 to 18,000 வந்து இருக்குல்ல, அந்த ஆர்பிஎம்மில் நீங்கள் போகும்போது இன்ஜின் வந்து அந்த இதை வந்து மேனேஜ் பண்ணிவிடும். ஸோ அந்த டைமிங்கில் வந்து உங்களுக்கு வந்து அந்த ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கும்போது உங்களுக்கு அந்த ஷேக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தெரியாது, ஷேக்கிங்கும் இருக்காது. ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா கலர் ஆப்ஷன் அண்டு வந்து ப்ரைஸ் ரேஞ்சு, அதுக்கப்புறம் இந்த வண்டிக்கு என்னென்ன வண்டி வந்து காம்படிட்டிவாக இருக்குன்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 வேரியண்ட், அப்புறம் ரேசிங் ரெட், நெக்ஸ்ட் வந்து டெக்னோ கிரே. இந்த 2 வேரியண்ட்டில் தான் உங்களுக்கு வந்து கலர் ஆப்ஷன் இருக்குது. இந்த புதிய பல்சர் N250 பைக்கில் வந்து நீங்கள் இந்த 2 ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் இந்த 2 கலர் ஆப்ஷனில் இந்த பைக்கில் பார்த்திங்கன்னா உண்மையாக அட்டகாசமாக இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா எனக்கு டெக்னோ கிரே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கலர் வேரியண்ட் ரொம்ப நேக்கடு மோட்டார் சைக்கிளுக்கு வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ஓகேங்களா. பஜாஜ் பல்சர் வந்து N250 பைக்கில் வந்து இந்த எக்ஷோரூம் ப்ரைஸ், இந்த வண்டிக்கு எவ்வளோ எக்ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,38,000 சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. இந்த ப்ரைஸுக்கு இந்த வண்டி ஒர்த்தா இல்லையான்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி ஒர்த்து அப்படின்றவங்க எதனால் ஒர்த்துன்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் சொல்லி தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த 250 சிசி பைக்கு இவ்வளோ குறைவான விலையில் அறிமுகப்படுத்த பஜாஜ் ஆட்டோமோட்டிவில் மட்டுமே தான் முடியும். ஸோ வேறு எந்த கம்பெனியாலையும் முடியாது. இந்த 250 சீரீஸில் வேறு என்னென்ன பைக் இருக்குது
அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, இந்த பைக்குக்கு வந்து காம்படிஷன் இருக்கிறது பார்த்திங்கன்னா, இப்போ இருக்கிற இந்தியன் மார்க்கெட்டில் Yamaha FZ25 மற்றும் சுசுகி ஜிக்ஸர் 250 இந்த முக்கியமான பைக்கு போட்டியாக இந்த வண்டி வரும். ஓகேங்களா? ஸோ இந்த 250 சீரீஸ் நேக்கடு மோட்டார் சைக்கிளை வந்து டாமினோ 215க்கு விற்பனைக்கு செய்ய போயிடுவாங்க. அந்த மோட்டார் சைக்கிளுக்கு வந்து டாமினோ 250 இப்போ வந்து லான்ச்சிங் இதில் விற்பனையில் இருக்குது. ஸோ அதுக்கு கூட இது காம்படிட்டிவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். இந்த வண்டி எங்களுக்கு ஓட்டும் போது இப்படி தான் இருந்தது. ஓகேங்களா? எங்களுடைய ஒப்பீனியனை நாங்கள் சொல்லிட்டோம். உங்களோட ஒப்பீனியனை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா, இப்போ நீங்கள் எத்தனை பேர் வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வேறு எந்த பைக்கோட ரிவ்யூ வேணுன்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோஸ்ட்டு போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். சில பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேது. இந்த வீடியோ அப்பப்போ ஷேர் பண்ணி விட்டுருங்க நண்பா, அவங்கள பார்த்துப்பாங்க. ஓகே நண்பா, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸை வந்து நான்